பிரபுஜி நான் உங்களை கால் பண்றதுக்கு கூட எனக்கு முடியாம போயிடுச்சு. மறுபடியும் எங்க இருக்கீங்க வரீங்களான்றது கூட நான் கால் பண்ணேன். இல்ல 1:30 மணிக்கு ஓகே ஃபங்க்ஷன் ஆகி சாப்பிட்டுட்டு 1:30 மணிக்கு போட்டுட்டோம். ஓகே வந்துட்டோம் நாங்க 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஓகே ஓகே. எங்க பிரதர் வீட்டு கூட என்ன போல, அவரு சொல்லி இருந்தாரு. ஆஹா, எல்லாம் குரூப்பா வந்திருக்கோம் ஃபங்க்ஷனுக்கு. அவர் ஓகே. ஏரியால அவர் ஒரு ஏரியால இருக்காரு. சரி அங்க போக முடியாது. சரி ம் ரெண்டாவது சரி சரி. பேர குழந்தைங்களாம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ம் ஒருத்தவங்க 10வது போறான், ஒருத்தன் 7 போறான். எல்லாம் பிரச்சனை. கரெக்ட். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கண்டிப்பா பண்ணணும் இல்லையா? நேத்து தான் துவாரகா யாத்திராக்கு நான் டிக்கெட்ஸ் புக் பண்ணேன் நானு. ஸோ போறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் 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 ராஜிகா மாதாஜி வேற சொல்லி. ஆமா அதுக்கப்புறம் போக முடியாது. எனக்கு என்னன்னா இந்த வயசுலயே முடிச்சிடணும் எல்லாமே. அதுக்கப்புறம் உட்காந்து வீட்டுல பஜன் பண்ணிக்கலான்ட்டு தான். அதான் உண்மை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே உங்க எப்போ மாதிரி சான்ஸ் இருக்க கிடைக்குதோ அப்போ போயிடணும் மாதாஜி. ஆமா ஃபிளைட் டிக்கெட் நேத்தா புக் பண்ணிட்டேன். எவ்வளவு ஜாம்நகர் மாதாஜி? ஜாம்நகருக்கு போறதுக்கு 11,000 ஆச்சு. அங்கிருந்து டியூ அண்ட் டேமன் இல்லையா, அந்த சோம்நாத்பூர்ல இருந்து டியூ போயிட்டு அங்கிருந்து ஃபிளைட்டு. அது வந்து 8,000 ஆச்சு. பரவாயில்ல. போன வாரம் எல்லாம் பார்த்தப்ப 26,000 காட்டின்னு இருந்தது. இது என்னடா இவ்வளவு காட்டிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நேத்து பண்ணிட்டேன், நேத்து நைட்டு. இன்னைக்கு அந்த 10,000 ஏன்னா 11,000 இல்ல, 10,000 பே பண்ணிட்டு இருக்கேன் நான். ஐ திங்க் யார் வர்றதுன்னா இவங்க விஜயகுமாரி மாதாஜி அவங்களுடைய ஃப்ரெண்டு யாரோ ஃபேமிலி யாரோ வராங்கன்னு சொன்னாங்க 2 பேரு. அப்புறம் வந்து சிங்காரம் செல்வன் பிரபு, சசிகலா மாதாஜி, வேற யார் வர்றது? நானும் வரேன் மாதாஜி, நானும் வரேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா யாரு? மாதாஜி. ரேவதி மாதாஜி. ரேவதி மாதாஜி. ரேவதி மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க யாரோ வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இவங்க சேதுலட்சுமி மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி. இத்தனை பேர் தான். ஓகே. நம்ம தமிழ்ல தான் ரொம்ப ரொம்ப குறைவு யாத்திரை. அப்படியே வரவங்க ஏஜ்டா இருக்கிறவங்க தான் பாவம் கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ வராங்க. ஏஜ்ல இருக்கிறவங்க வர்றது பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. வயசுலயே போயிட்டு வந்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வயசான பிறகு நம்ம எங்கேயும் சுத்த முடியாது. டே பை டே நம்முடைய இம்யூனைசேஷன் கம்மி. இந்த யாத்திரையில என்னன்னா ஈவன் வசந்தி மாதாஜி சொன்னது, அவங்களே சொல்றதே நான் நீங்க சொல்றேன். ஈவன் சேத்து மாதாஜி வாக் பண்ணதை விட அவங்க வாக் பண்ணதுதான் ரொம்ப ஸ்லோ அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படின்னா இவங்க இப்ப வரக்கூடிய ஜெனரேஷனுடைய எனர்ஜி லெவல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. குறையுது மாதாஜி. ஆமா. இப்போ புஷ்ப மாதாஜி சாப்பாடு இல்ல, அதனாலதான். அப்படி நம்ம ஏஜ் ஆக ஆக நம்மளால கண்டிப்பா நிறைய இடங்களை ஓடாடி பார்க்க முடியாது. அதனாலதான் இந்த வருஷம் நிறைய போயிட்டு ஃபிளைட்ல வந்து சேஃப்டியா இறங்கிடணும் மாதாஜி. ஆமா அது ஃபிளைட்ல போறது ரிஸ்கா தான் இருக்கு மாதாஜி, பயமா தான் இருக்கு. பரவாயில்ல விடு, நாம ஒருத்தர் மட்டுமா போறோம், எல்லாருமே பகவான் இருக்காரு, பகவான தொடக்கி வச்சுட்டோம்னா போயிட்டு வந்துடலாம். குருமா அங்க ஒரு ப்ரோக்ராம் இருக்கா மாதாஜி? யாராவது வராங்களா? ஜெயபதா மகாராஜுக்கெல்லாம் வராங்களா? தீட்சை எல்லாம் கொடுக்குறாங்களே? அதெல்லாம் வரல மாதாஜி, அவருக்கு உடம்பு முடியாதனால. 28, 29, 30 வராங்க. மதுரையில வராங்க, மதுரையில வராங்க. ஆனா வராங்களான்றதே கன்ஃபர்மேஷன் கிடையாது. மதுரைக்கு வராங்களான்றது சந்தேகம் தான் மாதாஜி. ஆமா ஆமா. என்ன எங்க கோவில்ல இருந்து பக்தி சாஸ்திரம் முடிச்சவங்களாம் அங்க இப்ப இது எடுக்க போறாங்க, செகண்ட் இனிஷியேஷன் எடுக்க போறாங்க. ஓகே ஓகே. இல்ல நிறைய இனிஷியேஷனுக்கு ரெடியா இருக்கு. மோஸ்ட்லி நீங்க எல்லாருமே ஆன்லைன் இனிஷியேஷன் எடுத்தீங்களா, அது மாதிரி ஆகிறது கூட சான்சஸ் உண்டு. ஓகே. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஐ திங்க் லாஸ்ட் டைம் அர்ச்சனா மாதாஜியும் மீனாட்சி மாதாஜியும் வீட்டுல இருந்தே இனிஷியேஷன் எடுத்துருந்தாங்க. தெரியாது அந்த ஆப்ஷன் கிடைக்குமான்ட்டு எனக்கு. ஏன்னா டிபெண்ட்ஸ் ஆக்சுவலி. நம்ம டெம்பிள் கொஞ்சம் ஃபிளெக்சிபிள் தான், ஆனா அந்த டெம்பிள்ல இருக்கிறவங்க அவ்வளவு ஃபிளெக்சிபிளா ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல மாதாஜி. அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் கூட முடிஞ்சிருச்சுன்னாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஓகே. நான் இன்னைக்குதான் போவேன் டெம்பிளுக்கு. 3 நாளா டெம்பிள் கூட போக முடியல எனக்கு. இன்னைக்குதான் இங்க இருக்கக்கூடிய டெம்பிள், ஏன்னா அவங்கதான் அங்க ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த டெம்பிள் பிரசிடென்ட் அவங்க தான் ஆர்கனைஸ் பண்றது. அந்த டெம்பிள் அவங்க டெம்பிள் கீழதான் இருக்கு. அதனால அதுக்காக தான் மாதாஜியும் பிரபுஜியும் வந்து இதுக்கு போயிருக்காங்க. நல்ல பிளான்ஸ் எனக்கு ஓரளவுக்கு தெரிய வரும், நான் சொல்றேன். நான் மாயாபுல் குடுத்தாங்க இனிஷியேஷன் 27ஆம் தேதி கொடுத்து. ஆமா கொடுத்தாங்க. மாயாப்பூர்ல தான் இருக்காரு, மாயாப்பூர்ல தான் இருக்காரு.
மாயாப்பூர்ல தான் இருக்காரு. யாரு? குரு மகாராஜ் மாயாப்பூர்ல தான் இருக்காரு. இஸ் அ டெம்பிள் பிரசிடென்ட் ஆஃப் மாயாப்பூர் ஆக்சுவலி. ஓகே. ஆனா மதுரைக்கு வராருன்னு கூட டவுட் தான். ஓகே. நீங்க போன் பண்ணி கேளுங்க மாதாஜி. இனிஷியேஷன் கேள்விக்குறியா இருக்கும் போல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல இட் வில் ஹேப்பன். நம்ம டெம்பிளுக்கு சம்பந்தப்பட்ட நிலையில வரும்போது கண்டிப்பா நடந்துரும். டோன்ட் நீட் டு வரி. சோ ஆல்ரெடி 60 பேர் இருக்காங்க மொத்தத்துல இந்த இனிஷியேஷன். சரிங்க. அதனால நீங்க என்னைக்குமே ஒரு இந்த செட் ஆஃப் க்ளோத்ஸ், அதுக்கப்புறம் பீட் பேக் அது மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே சடனா சொன்னாங்கன்னா நீங்க எடுத்துட்டு போங்க. சரிங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே. இட் வாஸ் a very wonderful journey only. வசந்தி மாதாஜி ரொம்ப பேஷன்ஸான இவங்க. அவங்க she is very very patient actually. ரொம்ப ஆர்வம் கூட மாதாஜி இனிஷியேஷன் வாங்கணும்ட்டு. ஆமா, correct. ரொம்ப முயற்சி. நல்ல ஒத்துழைப்பு எப்ப மாதாஜி. கூப்பிட்டாலும் வருவாங்க மாதாஜி. கரெக்ட். எங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மாதாஜி அவங்களோட, கீதா மாதாஜியோட. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே ஓகே. ஹரே Yes, கிருஷ்ணா. மாதாஜி. நீங்க ரொம்ப ஹம்பிள் மாதாஜி. ரொம்ப ஹம்பிளா எங்களை கைட் பண்ணீங்க. Yes, to be frank, அது கரெக்ட் தான். ஏன்னா இவங்க 2 பேருமே வந்து they are not up to the mark. அந்த இன்டர்வியூ அட்டென்ட் பண்றதுக்கு நிலையில இல்ல. அதனால வந்து புஷ்ப மாதாஜி, அடுத்து வந்து மகாலட்சுமி மாதாஜியோட கிட்ஸ் இல்லையா, அயராத உழைப்பு, இவங்களை வந்து ஒரு பிரேமா மாதாஜி, நீங்க எல்லாருமே இதுல தாரணி மாதாஜி அவங்க அவங்க கொஸ்டின்ஸ் பூரா சொல்லி கொடுத்தாங்க. really all credit அவங்கதான் மாதாஜி. புஷ்பா மாதாஜி, பிரேம் மாதாஜி, தாரணி மாதாஜி ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டதே அவங்க பெத்த மாதாஜி. எங்களுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக அவங்களுடைய சிரமங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்காக வந்து பண்ணாங்க. பகவானோட கிருபை தான் மாதாஜி நாங்க எதிர்பார்த்தோம். அதுதான் மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். தட்ஸ் ரைட் மாதாஜி. என்னைக்கு இருந்தாலும் அதோட பலன் நீங்க கிடைச்சிரும் மாதாஜி. டிலே ஆனாலும் உடனே கிடைக்கும். முயற்சி. நோ நீட் டு வரி. உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே பேரெல்லாம் கூட குரு மகாராஜ் கொடுத்திருப்பாரு. அதனால ஆல்ரெடி ரெடியா இருக்கும். அதனால நீங்க நோ நீட் டு வரி. எஸ். நெக்ஸ்ட் அட்லீஸ்ட் மோஸ்ட்லி ஒருவேளை ஒரு ஆரோக்கியம் நல்லபடியா இருந்தா மேங்களூருக்கு வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அப்ப நீங்க மேங்களூர் டெம்பிளும் பார்த்த மாதிரி இருக்கும். ஜூலை ஆகஸ்ட் அந்த சமயத்துல நீங்க வந்து மேங்களூர் டெம்பிளுக்கும் வந்துருங்க, இனிஷியேஷனும் எடுத்துக்கோங்க. அதுதான் பெஸ்ட். நான்லாம் மேங்களூர் டெம்பிள்ல தான் எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் இன் மேங்களூர் டெம்பிள் வந்து எங்க பேட்ச் தான். ஆமா கரெக்ட். ஓபன் பண்ணானே கொடுத்தாங்க மாதாஜி உங்களுக்கு எல்லாருக்குமே. அப்போ வந்து சாஃப்ட் ஓப்பனிங்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அக்ஷய திருதி அப்போ அந்த அக்ஷய திருதி கிடையாது, அக்ஷய திருதி சாஃப்ட் ஓப்பனிங். அதுக்கப்புறம் வந்து அந்த பிரம்மச்சரி ஆசிரம் இதெல்லாமே ஓபன் பண்ணாங்க. அப்போ டெம்பிள் வந்து ஒரு மாதிரி நல்ல பூஜை எல்லாம் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் திங். டிடிஸை வந்து ஷிஃப்ட் பண்றது இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாமே வந்து பண்ணது. அதனால தட் வாஸ் அ டைம் நாங்க இனிஷியேஷன் எடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் பேட்ச் வந்து எங்க பேட்ச் தான் அந்த டெம்பிள் கட்டின பிறகு. அது மாதிரி எல்லாமே ஒரு பிராப்தங்கள் தான் மாதாஜி. நம்ம எதுவும் கிடையாது, இறைவனுடைய சித்தம். நாம ஒன்லி அவருடைய கருணைக்கு மட்டும்தான் யாசிக்கணுமே ஒழிய அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஓகே. நாமளும் இனிஷியேஷன் வாங்கிட்டோம்னு அந்த மனோநிலையிலேயே அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சரியா. ஆமா அவ்வளவுதான். நீங்க இப்போ வந்து யுவர் ஆல்ரெடி என்னன்னா இப்போ வந்து அபிஷியலா உட்கார வச்சு உங்களுக்கு பண்ணணும். அது தவிர வேற எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்சிடுது. அதனால நீங்க வந்து டெய்லி மங்களாரத்தி பாக்குறது, அப்புறம் குரு பூஜை பாக்குறது இதெல்லாம் நீங்க கண்டிப்பா பண்ணணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्यं महोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते
गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। Okay, reading from Bhagavatam, 4th canto, 20th chapter, 7th. மாதாஜி 8 மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் மாதாஜி. 8 மட்டும், மீதி எல்லாம் படிக்கும். ஓகே ஓகே, 8 மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணா. 8 ஆல்ரெடி படிச்சிட்டுமா? படிச்சாச்சு. ஃபைன் ஃபைன், நோ இஷ்யூஸ். நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க வாசிங்க. ஓகே. या एवं स्कन्दम् आत्मानम् आत्मस्थं देवपुरुषः नाज्यते प्रकृति सो अभिदत् गुणै सामै स्थितः। யாரேனும் ஒருவர் ஏவம் இவ்வாறு சந்தம் இருக்கின்ற ஆத்மானம் தனிப்பட்ட ஆத்மா மற்றும் முழுமுதற் கடவுள் அதாவது பரமாத்மா ஆத்மஸ்தம் அவனது உடலில் இருக்க பெற்ற வேத அறிகிறவன் பூருஷ மனிதன் நா இல்லை அஜ்யதே பாதிக்கப்படுதல் பிரகிருதி ஜட இயற்கையினால் ஸ்த இடம் பெறுதல் அபி இருந்தாலும் தத் குணைகி ஜட இயற்கையின் குணங்களினால் சக அப்படிப்பட்ட மனிதன் மயி என்னிடம் ஸ்தித நிலையாக இருக்கின்றான். சோ மொழிபெயர்ப்பு So this divine grace AC Bhakti Vedanta Swami Prabhupada ki jai. ஜட இயற்கையின் உள்ளே இருந்தாலும் பரமாத்மாவை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் முழு அறிவுடையோன் ஜட இயற்கையின் குணங்களினால் பாதிக்கப்படுவதில்லை. அவன் எப்பொழுதும் எனது அன்பு தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்றான். அப்படின்னா இந்த பிரகிருத்திலேயே நம்ம வாழ்ந்திருந்தாலும் இந்த மிருத்திலோகத்திலையும் இல்லையா துக்காலயம் அசாஸ்வதமான நிலையில் நாம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உடல் அழியக்கூடியது என்றாலும் இந்த கூட்டுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மா அந்த ஆத்மாவை இயக்கி கொண்டிருக்கிற பரமாத்மாவை பற்றிய ஞானம், அதாவது ஞானம் மற்றும் விஞ்ஞானம் இல்லையா, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா, அந்த சம்பந்தத்தை புரிந்து கொண்ட பிறகு ஆத்மா செய்யக்கூடிய செயல்பாடுகள் இல்லையா, அதனுடைய விளைவுகள் பிரயோஜன், இது எல்லாமே ஒருத்தர் புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அவர்கள் இந்த ஜட இயற்கையின் குணங்களினால் பாதிக்கப்படுவதே கிடையாது. அவன் எப்பொழுதும் எனது உன்னத அன்பு தொண்டிலே இருக்கின்றான். சோ எப்பொழுதுமே பகவானுடைய திருத்தொண்டிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். பொருளுரை: முழுமுதற் கடவுளானவர் இப்பௌதிக உலகில் தோன்றினாலும் அவர் ஜட இயற்கையின் குணங்களால் பாதிக்கப்படுவது கிடையாது. ஏன்? அவரிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த ஜட இயற்கை இல்லையா, பூமி அப்போ அனலோ வாயு இல்லையா, இந்த 8 ஜடசக்திகளும் அவரிலிருந்து பிரிந்து வந்ததுதான். அவர்தான் அதை கட்டுப்படுத்துகிறார். ஆனா அவர் அதற்குள் கிடையாது. ஜடத்துக்குள்ள அவரும் ஒருவர் கிடையாது. சோ ஜடத்துக்குள் ஒருவரும் அந்த ஜடத்துக்குள்ள அவர் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜடம் எதனால் இயங்கிக் கொண்டிருக்கிறது? இந்த பௌதிக இயற்கை 3 குணங்களால் இயங்கிக் கொண்டிருக்கு. அதனால்தான் அவர் இந்த 3 குணங்களுக்கும் கட்டுப்பட்டவர் இல்லை என்பதை உணர்த்துவதுதான். அவற்றில் நான் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான காரணமும் அதுதான் இல்லையா. சோ பகவான் இந்த ஜடமும் சேத்தனமும் அவரிலிருந்து தான். அவருக்கு ஜடமும் சேத்தனமும் வேறு வேறு கிடையாது. எல்லாம் அவரிலிருந்து வந்ததுதான். எல்லாமே சேத்தனம் தான் அவர் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஜடத்திற்கு அவர் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னா அந்த குவாலிட்டிக்கு அந்த தன்மைக்கு அவர் சம்பந்தப்பட்டவர் கிடையாது. ஜடம் அவருடையதுதான், ஒவ்வொன்றுமே அவருடையதுதான் இல்லையா. இது இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஜடம், இந்த மவுஸ் ஜடம் இல்லையா. சோ இந்த நோட் புக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஜடம் இல்லையா. இதை நாம உபயோகப்படுத்துறோம். உயிருள்ள பொருளாகிய நாம இந்த உயிரற்ற பொருளா இருக்கக்கூடிய இந்த புஸ்தகத்தை உபயோகப்படுத்தி எழுதுறோம். ஆனா இரண்டுமே இறைவனுடைய படைப்பு தான் இல்லையா. சோ இவற்றில் இவர் எல்லாமே அவருடைய படைப்புல வந்ததுதான். ஆனா அவர் எல்லாவற்றையுமே சேதனமாகத்தான் பார்ப்பார். ஓகே, ஏன்னா ஜட இயற்கையினுடைய குவாலிட்டிஸோட அவருக்கு சம்பந்தம் கிடையாது. நாம இந்த ஜீவன்கள் இங்க படைக்கப்பட்டவங்க நாம மட்டும்தான் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால ஆளப்பட்டிருக்கின்றோம் இல்லையா. ஒரு சில சமயத்துல சத்வத்துல இருப்போம், ஒரு சில சமயத்துல ரஜோல இருப்போம், ஒரு சில சமயத்துல தாமசிக்ல இருப்போம்
இல்லையா? இப்படி நிறைய நிலைகள் வந்து நமக்கு உண்டு இல்லையா, காம்பினேஷன்ஸ். சோ சடனா ரஜோல போய் சடனா வந்து நம்ம தாமசிக்கு போயிடுவோம் இல்லையா. சோ பேராசையினுடைய உந்துதலால வரும்பொழுது ஆக்ரோஷமா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வந்து கோவப்படுவோம் இல்லையா. அது வந்து டிரான்சிஷன் ஃப்ரம் ரஜோ டு தமஸ். இந்த மாதிரி வந்து அப்ப அந்த ரூலிங் பார்க்கணும். காம்படிஷன், இந்த 3 குணங்களுக்குள்ள காம்படிஷன் நடந்துட்டு இருக்கும். ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அவர் நிர்குணவாதி. அவருடைய செயலாக்கம் அனைத்துமே இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு. அந்த விதத்துலதான் நான் இல்லை இந்த ஜடத்துலன்னு சொல்வார். அதை நாம அவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த ஜட இயற்கை குணங்களால பாதிக்கப்படுறது கிடையாது. ஏன்னா அவர் குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அது போல முழுமுதற் கடவுளிடம் தன்னை இணைத்து கொண்டிருப்பவர்கள், அவர்களும் இந்த குவாலிட்டிஸ் தெரிகிறார்கள் இல்லையா. சோ ஹையஸ்ட் ப்ரையாரிட்டியா பகவானை அவர்கள் வந்து சேவிக்கும் பொழுது அவர்களும் இந்த சத்துவ நிலையிலிருந்து சுத்த சத்துவ நிலைக்கு செல்வதற்கான மார்க்கத்தை அவர்கள் அடைய பெறுகிறார்கள். அவர்கள் பூத உடல் பெற்றிருப்பினும், இந்த உடல் அழியக்கூடிய உடலை அந்த ஜீவன்கள் பெற்றிருந்தாலும் அல்லது இந்த பௌதீக உலகில் இருந்தாலும் பௌதீக குணங்களால் அவர்கள் பாதிக்கப்படுவது கிடையாது. ஏன்னா இந்த இயற்கை தான் இந்த 3 குணங்களால் ஆட்சி செய்கின்றது. இந்த குணங்கள் தான் ஆள்கின்றது. அந்த குணங்களுக்கு ஏற்றவாறுதான் எல்லோரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஜீவன் ஒன்றும் செய்வது கிடையாது அப்படிங்கிற ஒரு அந்த ரியலைசேஷன் அந்த ஆத்மாக்களுக்கு தெரியும். அதனால அவர்களுக்கு இன்பம் துன்பம் இல்லையா, துக்கம் மற்றும் வந்து ஆனந்தம், அதாவது இந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஆனந்தம், பௌதிக ஆனந்தம், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. சோ அதனால ரெண்டையுமே ஒன்றாக சமமாக பாவிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அதுதான் சிதாதிர் முனி நிலை இல்லையா. சோ அது மிகவும் அருமையாக பகவத்கீதையில 14.26ல வந்து விளக்கப்பட்டுள்ளதாக கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. மாம்சயோ அவ்ய பிரசாரினே பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே இல்லையா. எந்நிலையிலும் பின்வாங்காது பகவானின் பக்தி தொண்டில் தன்னை முழு நேரமும் ஈடுபடுத்தி கொண்டிருப்பவன் பௌதிக குணங்களை எல்லாம் கடந்து பிரம்மத்தை உணரும் பேறு பெறுகின்றான். சோ இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, எந்த நிலையிலுமே நாம் எடுத்துக்கொண்ட முயற்சியை வந்து பின்வாங்க கூடாது. அதனால வரக்கூடிய சுக துக்கங்கள் எதுவா இருந்தாலும் அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும் இல்லையா. இது இப்படித்தான் நிகழப் போகிறது அப்படின்னு தெரிஞ்ச பொழுது அதை சகித்துக் கொள்வதற்கு நாம பழகி கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ அதை வந்து இறைவன் நமக்கு அது எப்படி சகிப்புத்தன்மை நம்மளால வளர நமக்கு எப்படி வளரும்னா, நம்ம திருத்தொண்டுல ஈடுபடும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காம குரோத லோப மத மக்ஷரம் எல்லாமே வந்து நமக்கு நம்ம இடத்துல இருந்து நீங்க பெறுவதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 6 தான் நம்மள வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட நம்ம செயல்படுவதற்கான உந்துதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. இந்த 6 விதமான ஒரு ஆசை, காமம், குரோதம் அதாவது கோபம் இல்லையா, மோகம் ஒன்றின் மீது இருக்கக்கூடிய அதாவது அதை வந்து அடைஞ்சே தீரணும் என்ற ஆசை இல்லையா, மோகம், மதம் அதாவது அகங்காரம் இல்லையா, மக்ஷரம் பொறாமை, இதெல்லாம் தான் ஒருத்தர் வந்து தூண்டும் இல்லையா தவறான இதுல வந்து செயல்படுவதற்கு. சோ அப்படிப்பட்ட தூண்டுதல் எல்லாம் இல்லாமல் போய்விட்டால் அவர்கள் அந்த பக்குவ நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். தன்னை முழு நேரமும் ஈடுபடுத்தி கொண்டிருப்போன் பௌதிக குணங்களை எல்லாம் கடந்து இல்லையா, இந்த 3 குணங்களை கடந்து பிரம்மத்தை உணரும் பேறு பெறுகின்றான். அப்படின்னா தான் யார் என்பதை உணர்வதற்கான அந்த வாய்ப்பை வந்து அந்த ஜீவன் வந்து அடைய பெறுகிறது. இது சம்பந்தமாக ஸ்ரீல கோஸ்வாமி, அதாவது ஜீவ கோஸ்வாமி தான் இருக்கணும் இது. சோ நிறைய இடங்கள்ல அந்த ஜீவா என்பது இருக்கிறது இல்ல. எந்நேரமும் இறைவனின் பக்தி பணியிலே தனது உடல் மனம் வார்த்தை இல்லையா, அதாவது திரிதண்டிக்கு இருக்கக்கூடிய இது இல்லையா. திரிதண்டி என்ன சொல்றது, அதாவது பாடி மைண்ட் அண்ட் ஸ்பீச் இல்ல வேர்ட்ஸ் இல்லையா, பேசக்கூடிய வார்த்தைகள், உடலால் செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா, மனது லயிக்கிறது, இந்த 3 தான் வந்து திரிதண்டியினுடைய இது மெயின் கோட்பாடு இல்லையா. சோ அப்போ இது அனைத்தையுமே இறைவனை எண்ணக்கூடிய, மனசால இறைவனை என்பது, உடலால இறைவனுக்கு தொண்டு புரியறது, வார்த்தைகளால இறைவனுடைய நாமங்களை சொல்வது இல்லையா. இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஈடுபட்டிருப்போம். நீ பௌதிக உலகில் வாழ்ந்தாலும் இல்லையா, அவன் இந்த இடத்துல வாழ்ந்துட்டே இருந்தாலும் அவன் விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான். அதாவது இங்கிருந்து அவன் வந்து மோட்சத்தை அடைந்தவனாக, அதாவது முமுக்ஷு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நிலைக்கு
இந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் விடுதலை அடைந்திருந்தால் சமஸ்கிருதத்துல முமுக்ஷு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல அந்த நிலை அடைந்த பிறகு அவர்கள் இந்த உடலை விட்டும் பொழுது இறைவழி திருநாட்டை அவர்கள் சேர்ந்து விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். யஹ ஸ்வதர்மேன மாம் நித்யம் நீராட்சி ஸ்ரத்தயான்விதாக பஜதே சனகைஸ்தஸ்ய மனோராஜன் பிரசீததி. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, இன்னைக்குல இருந்து. ஓகே, சோ எஸ் பிரேமா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஒரு ரவுண்டு இப்ப எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் பிரேமா மாதாஜி வாசிப்பாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. यस्य धर्मोन्मां नित्यं निराशु श्रद्धयान्वितः भजते सनैकस्तस्य மனோராஜன் பிரசீததி. யக யாரேனும் ஒருவன் ஸ்வ தர்மேன தனது சொந்த கடமைகளினால் மாம் எனக்கு நித்தியம் தொடர்ந்து நிராஷீகு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி ஸ்ரத்தையா நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அன்பித்தக பயன் கருதாது பஜத்தே பிரார்த்தித்தால் சனைக்கைகி படிப்படியாக தஸ்ய அவனுடைய மனக மனம் ராஜன் ஓ பிரிது மன்னனே பிரசீதத்தி முற்றிலும் தன்னிறைவு அடைகிறான். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல வேதாந்த பக்தி வேதாந்தி பிரபுபாதாக்கு ஜெய். முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணு தொடர்ந்து கூறினார், எனது அன்பிற்குரியவன் தொழில் சார்ந்து இருந்த போதிலும் அவன் எந்தவிதமான பொருளாசையுமின்றி எனது அன்பு பணியில் ஈடுபடுவானாயின் அவன் தனக்குள்ளே திருப்தியுடையவனாகிறான். பொருளுரை. இந்த ஸ்லோகம் விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருப்பதை உறுதி செய்கின்றது. வாழ்க்கை கடமைகள் என்பவை பௌதீக மற்றும் ஆன்மீக வாழ்க்கையின் 4 பிரிவுகளை குறிக்கின்றன. அவை அந்தணர், க்ஷத்ரியர், வைசியர் மற்றும் சூத்ரர் என்றும், மேலும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் போன்றவை ஆகும். ஒருவன் இந்த வர்ணாசிரம தர்மங்களுக்கு ஏற்ப பலன் கருதாது வாழ்ந்தானாகில் அவன் படிப்படியாக தன்னிறைவு பெறுகிறான். இக்கடமைகளை ஒருவன் பக்தி தொண்டாக கருதி முழுமுதற் கடவுளுக்கு செய்து வருவதே அவனது வாழ்வின் உயர்ந்த லட்சியமாக இருக்கின்றது. பகவத்கீதை இதனை கர்மயோகத்தின் வழிமுறை என்று உறுதி செய்கிறது. இதனையே வேறொரு விதமாக பகவானுடைய திருப்திக்காகவும் அவருடைய தொண்டிற்காகவும் மட்டுமே ஒருவன் செயல்பட வேண்டும் என்றும் சொல்லலாம். இல்லையேல் நாம் கர்ம வினையின் பலனில் சிக்கிக் கொள்வோம். ஒவ்வொருவரும் தமக்குரிய கடமைகளில் ஈடுபட்டிருந்தாலும் அவர் தம் கடமையின் நோக்கம் பௌதீக நன்மைகளை பெறுவதாக இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக ஒவ்வொருவரும் தம் கடமைகளினால் வரும் பயன்களை அர்ப்பணித்துவிட வேண்டும். ஒரு அந்தணனது தர்மமாக கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், அவன் பௌதீக பலன் கருதி தொழில் செய்யாது தன்னுடைய தொழிலை முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சியுறச் செய்யவே பயன்படுத்த வேண்டும். இதே வழியில்தான் சத்திரியரும் வைசியரும் சூத்திரரும் நடத்தல் வேண்டும். இந்த உலகில் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான தொழில்கள் மற்றும் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் செயல்களின் நோக்கம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கானதாய் இருத்தல் வேண்டும். பக்தி தொண்டு என்பது எளிமையானது, எல்லோராலும் செய்யக்கூடியது. ஒருவன் அவன் இருக்கின்றபடியே இருந்து கொள்ளட்டும். அவனுக்கு தேவையானது என்னவென்றால், முழுமுதற் கடவுளின் மூர்த்தத்தை அவன் தனது வீட்டில் பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அம்மூர்த்தங்கள் ராதாகிருஷ்ணராகவோ லட்சுமி நாராயணராகவோ இறைவனின் பல்வேறு வடிவங்களில் ஏதேனும் ஒன்றாகவோ இருக்கலாம். இந்த வழியில் ஒரு அந்தணனோ சத்திரியனோ வைசியனோ அல்லது சூத்திரனோ தனது நேர்மையான உழைப்பின் மூலம் இறைவனை வழிபடலாம். ஒருவனது சுதர்மம் எதுவாக இருப்பினும் கவலை இல்லை. அவன் கேட்பது, ஓதுவது, நினைப்பது, பிரார்த்திப்பது எல்லாவற்றையும் இறைவனுக்கே அர்ப்பணிப்பது போன்ற பக்தி தொண்டினை மேற்கொள்ள வேண்டும். இம்முறையில் ஒருவன் எளிதாக தன்னை பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். இறைவன் ஒருவனது தொண்டில் மகிழ்ந்தார் என்றால் அவனது வாழ்வின் நோக்கம் நிறைவேறிவிட்டது என்பது பொருளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். பரித்யக்த குண சம்யக் தர்ஷனோ விசதாசய சாந்திம் மே சமவஸ்தானம் பிரம்ம கைவல்யம் அஷ்ணுதே. யார் வாசிக்கிறீங்க? அடுத்தது புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 10. பரித்யக்த குண சம்யக் தர்சனோ விசதாசயக சாந்திம் மே சமவஸ்தானம் பிரம்ம கைவல்யம் அஷ்ணுதே. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. வனமானது எல்லாவித பௌதீக மாசுக்களில் இருந்தும் தூய்மையை அடைந்து விட்டால் ஒரு பக்தனின் மனம் விரிந்து தெளிவு பெற்றதாய் விளங்குகிறது. அந்நிலையில் அவனால் எல்லாவற்றையும் சம பார்வை பார்க்க முடிகிறது. அந்நிலையில் அவன் வாழ்க்கை அமைதியாகவும் சச்சிதானந்த நிலையில் என்னோடு சமமாகவும் இருக்க முடிகிறது. பொருளுரை. மாயாவாதிகளின் கொள்கையான கைவல்யம் என்பதற்கும் வைஷ்ணவர்களின் கைவல்ய கொள்கைக்கும் வேறுபாடு உண்டு. மாயாவதி பௌதிக மாசுக்களில் இருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொண்டான் என்றால் அவன் பரமாத்மாவுடன் இரண்டர கலந்து விடலாம் என்று நினைக்கின்றான். ஆனால் வைணவ தத்துவவாதிகளின் கைவல்யம் என்பது வேறு விதமானது. அவன் தனது நிலையினையும் முழுமுதற் கடவுளின் நிலையினையும் நன்கு அறிந்து கொள்கிறான். அந்த மாசு மறுவற்ற நிலையில் உயிர்கள் தம்மை பரமாத்மாவின் நித்திய ஊழியர்கள் என்பதை புரிந்து கொள்கின்றான். இதுவே பிரம்ம உணர்வு, உயிர்வாழியின் ஆன்மீக நிறைவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆன்ம நேயப்பாடு மிக எளிதில் அடையக்கூடியதுதான். பகவத்கீதையில் கூறியுள்ளபடி ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளும் போது அவன் கைவல்யம் அல்லது பிரம்மத்தின் உன்னத நிலையில் உடனே இடம் பெறுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க. உதாசீனம் இவாத்யக்ஷம் திரவ்ய ஞான கிரியாத்மனாம் கூடஸ்தம் இமம் ஆத்மானம் யோ வேதாதிப்னோதி சோபனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உதாசீனம் ஜீவாத்யக்ஷம் திரவ்ய ஞான கிரியாத்மனாம் கூடஸ்தம் இமம் ஆத்மானம் யோ வேதாப்னோதி சோபனம். உதாசீனம் வேறுபாடற்றது, இவ அமைதியாக, அத்தியக்ஷம் கண்காணிப்பாளர், திரவ்ய உடல் சார்ந்த பொருட்கள், ஞான அறிவினை பெறும் புலன்கள், கிரியா உழைக்கின்ற புலன்கள், ஆத்மானா மனிதன், கூடஸ்தம் உறுதி செய்யப்பட்ட, இமம் இந்த, ஆத்மானாம் ஆத்மா யாரேனும் ஒருவர், வேத அறிந்தவன், அப்னோதி பெறுகிறான், சோபனம் எல்லா நன்மைகளும். மொழிபெயர்ப்பு. இந்த ஜட உடலானது ஐம்பெரும் பூதங்களினாலும் உணர்வு புலன்களினாலும் செயற்புலன்களினாலும் மனதினாலும் செய்யப்பட்டு நிலைத்த ஆத்மாவினால் கண்காணிக்கப்படுகிறது என்பதை அறிபவன் பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தகுதியுடையவன் ஆவான். பொருளுரை. பௌதீக பந்தத்திலிருந்து எவ்வாறு ஒருவன் வெளியேறி விடுதலை பெறக்கூடும் என்பது பற்றியே இந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஆத்மாவானது உடலில் இருந்து வேறுபட்டது என்பதை முதலில் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவானது தேகி அல்லது உடலை உடையவன் என்றும், ஜட உடலானது தேகம் அல்லது ஆத்மாவின் புறவடிவம் என்றும் அழைக்கப்படுகிறது. உடல் காலத்திற்கேற்ப மாறும் தன்மை உடையது. ஆனால் ஆத்மாவோ எந்த விதமான மாற்றமும் இன்றி நித்தியமானது. ஆகையினால் ஆத்மாவானது கூடஸ்தம் என்று அழைக்கப்படுகின்றது. ஜட இயற்கையின் முக்குணங்களினால் வரும் எதிர் விளைவுகளினால் உடலானது மாறுதல் அடைகின்றது. ஆத்மாவின் உறுதி நிலையை அறிந்து கொண்டவன் ஜட இயற்கை குணங்களின் தொடர்புகளினால் உண்டாகும் வந்து போகும் இன்பத் துன்பங்களினால் மனம் வருந்தக்கூடாது.
பகவத்கீதையில் கூட பகவான் கிருஷ்ணர் இன்பமும் துன்பமும் உடலின் மீது இயற்கை குணங்களின் தொடர்பின் காரணமாக வந்து போனவைகள் ஆகும். ஒருவன் இது போன்ற புற செயல்களினால் வருந்தக்கூடாது என்று பரிந்துரைக்கிறார். அவ்வாறு ஒருவன் சில நேரங்களில் இது போன்ற புற இயக்கங்களினால் பாதிக்கப்பட்டாலும் கூட அவன் அவற்றை தாங்கிக் கொள்வதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும். புற உடலின் செயல்கள் மற்றும் எதிர் செயல்களின் இடத்து உயிர்கள் வேறுபாடின்றி இருக்க வேண்டும். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் ஐம்பெரும் பூதங்களினாலும் நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம், நுண்மையான பிற பொருள்களினாலும் மனம், புத்தி, கர்வம் ஆன இந்த உடல் உண்மையான ஆத்மாவினின்றும் வேறுபட்டது என்று கூறுகிறார். ஆகையினால் ஒருவன் இந்த 8 வகையான பூதங்கள் மற்றும் நுண்மை பொருள்களினாலான உடலினால் வரும் செயல்கள் மற்றும் எதிர் செயல்களினால் ஏற்படும் விளைவுகளினால் பாதிக்கப்படக்கூடாது. இவ்வேறுபாடற்ற நிலையினை அடைவதற்கு உரிய வழி பக்தி தொண்டு செய்வதன் மூலமே கிடைக்கும். 24 மணி நேரமும் தொடர்ந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் புற உடலில் செயல் மற்றும் எதிர் செயல்களினால் வரும் விளைவுகள் இடத்து வேறுபாடின்றி இருக்கக்கூடும். ஒரு மனிதன் ஆழ்ந்த சிந்தனை வசப்பட்டிருக்கும் பொழுது அவன் முன்னர் நடைபெறும் புறச் செயல்களை காணாதவனாகவும் கேளாதவனாகவுமே இருக்கின்றான். அதுபோல் பக்தி தொண்டில் தன்னை முழுதும் ஈடுபடுத்தி கொண்டிருப்பவனும் அதுபோல் புற உடலின் நிகழ்விடத்து கவலைப்படுவது இல்லை. இந்த நிலையே சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு உண்மையில் சமாதி நிலை கைவரப் பெற்றவரை நாம் முதல் தரமான யோகி என்று புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நம்ம இந்த 3 ஸ்லோகங்களை பார்த்துடலாம். ஓகே. யஸ்வதர்மேன மாம் நித்யம் நீராக்ஷி ஸ்ரத்தயான்விதாஹ பஜதே சனகை தஸ்ய மனோராஜன் பிரசீததி. யாரேனும் ஒருவன் ஸ்வதர்மேன தனது சொந்த கடமைகளினால் மாம் எனக்கு நித்தியம் தொடர்ந்து நீராட்சி எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன் பக்தியுடனும் அன்பித பயன் கருதாது பஜதே பிரார்த்தித்தால் சனகை படிப்படியாக தஷ்ய அவனுடைய மனம் ராஜன் ஓ பிருத்து மன்னனே பிரசீததி முற்றிலும் தன்னிறைவு அடைகிறான். அதாவது செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல அதுக்கு. அதாவது திருப்தி கொள்றது, மன திருப்தி வர்றது. போரும்பா, இவ்வளவு வருஷம் நம்ம ஓடி ஓடி உழைச்சோம், சம்பாரிச்சோம், பசங்களுக்கு நம்மளால செய்து முடிச்சோம், அவங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைஞ்சது. இனிமே நான் மறுபடியும் ஓடி ஓடி உழைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இருப்பதை கொண்டு நான் திருப்தி கொண்டு இறை தொண்டு ஆற்றிக்கொண்டு செல்லலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த மாதிரி ஒரு தன்னிறைவு அடையது அந்த இது. சில பேர் கடைசி நாளைக்கு பிராணம் போற வரைக்கும் கூட உழைக்கிறவங்க, அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் கூட உண்டு. இன்னும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆத்மாக்களும் உண்டு. சில பேர் சோம்பேறித்தனமாவே ஹோல் லைஃப் காலம் கழிச்சவங்களும் உண்டு. 2 எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? இந்த பக்கம் ஓடா தேய்றவங்களும் இருக்காங்க, இந்த பக்கம் உழைக்காத அதாவது சோம்பேறிகளும் இருக்காங்க. ஆனா மிதமானவர்கள் இருக்கணும் இல்லையா? அவர்கள் தான் யோகிகள்னு சொல்ல முடியுமே இல்லையா? சோ அதாவது நிறைய சாப்பிட்றது, மிக குறைவாக சாப்பிட்றது, நிறைய தூங்குறது, மிக குறைவாக உறங்குவது, இவங்க எல்லாம் யோகி ஆக முடியாது அப்படின்னு நம்ம பகவத்கீதையிலேயே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அனைத்திலுமே மிதமாக இருக்க வேண்டும் அப்படின்னா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். அப்படிப்பட்டவங்க தான் முற்றிலுமே தன்னிறைவு அடைவார்கள் சுலபத்துல. சோ மனசை அவங்களால பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணு தொடர்ந்து சொல்றார் யாருக்கு? பிருத்து மன்னருக்கு, எனது அன்பிற்குரியவன் தொழில் சார்ந்து இருப்போன் புரியவன். அதாவது இங்க பிருத்து மன்னரை தன்னுடைய அன்புக்கு உரியவராக அவர் கருதுகிறார் இல்லையா? பகவான் தொழில் சார்ந்து இருந்த போதிலும் இல்லையா? ஸ்வதர்மம் என்றால் என்ன? ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? பிராமணன் பிராமணனுடைய கடமைகள், சத்திரியன் சத்திரனுடைய கடமைகள், இந்த மாதிரி வைஷ்யன் வைஷ்யனுடைய கடமைகள், சூத்திரன் சூத்திரனுடைய கடமைகள், இதெல்லாமே இருந்த போதிலும் அவன் எந்த விதமான பொருள் ஆசையின்றி, அப்படின்னா என்ன அர்த்தம்? லாபத்தை மட்டுமே குறியாக கொள்ளாம
இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வைசியர்கள் எப்படி இருக்காங்க? ஸோ யாரெல்லாம் வியாபாரம் பண்றாங்களோ எத்தனை பர்சன்ட் நம்ம லாபத்தை அடையலாம், ஃபர்ஸ்ட் மார்ஜின் தான் பார்ப்பாங்க இல்லையா? அந்த லாபம் இல்லாம அந்த வேலையை நம்மளால செய்ய முடியாது. எல்லாவற்றிலுமே நாம லாபம் எதிர்பார்க்க முடியாது. அதுதான் இயற்கையினுடைய நியதியே கூட. சில இடங்கள்ல நமக்கு வந்து நஷ்டமும் இருக்கும் பிசினஸ்ல, சில இடங்கள்ல லாபமும் இருக்கும். அதனால இரண்டையுமே ஆவரேஜ் பண்ணி நமக்கு ஓரளவுக்கு வருதா அப்படின்னு பார்த்துட்டு பண்றாங்க பாருங்க. அதுதான் வந்து பிசினஸ்லயே நம்ம பக்குவமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை. அதை விடுத்துட்டு ஒன்லி லாபம் மட்டுமே செய்ய போறேன், நஷ்டத்தை நான் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன், எனக்கு இப்போ வந்து 10 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறேன், எனக்கு 20 ரூபாய் வந்தா மட்டும்தான் நான் செய்வேன், இல்லைன்னா எனக்கு அந்த வியாபாரமே வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடிய வைசியர்களும் உண்டு இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்க வந்து எதிர்பார்ப்பு, பொருளாசை, அதுதான் பொருளாசை என்பது. அதனால பொருளாசை என்பது லாபத்தை வந்து லாபம் இல்லாமலே வந்து சம்பாதிக்கிறது வந்து பொருளாசை அற்றதுன்னு கிடையாது. அதாவது நஷ்டத்துக்கு வித்தா அவன் வந்து கிரேட் பர்சன் அப்படிலாம் கிடையாது. நஷ்டமா யாரும் செய்ய மாட்டாங்க இல்லையா? நஷ்டத்தை வந்து அவன் அப்புறம் அவனுடைய ஜீவன் எப்படி அவன் ரன் பண்ணுவான்? அவனுடைய உழைப்புக்கு என்ன ஊதியம் இல்லையா? நல்ல நஷ்டம் இருந்தாலும் வந்து, அதாவது இரண்டையுமே ஒரு போல பாவிக்கக்கூடியது. ஏன்னா ஒரு வியாபாரம் இருக்கும்போது ஒரு இடத்துல நம்ம விட்டு கொடுக்கணும், ஒரு இடத்துல நம்ம எடுத்துக்கணும். இப்ப ஆவரேஜா அந்த 10% மார்ஜின் வந்தா அதிலே நம்ம திருப்தி கொள்ளணும், அந்த ஒரு நிலைக்கு இருக்கணும். அதுதான் தன்னிறைவு அடைந்தவனுடைய நிலை. அதை விடுத்துட்டு நான் 100% 200% மடங்கு நம்ம வித்தோம்னா அது வந்து ராங் ஆக்சுவலி. அதுதான் பொருள் ஆசையின்றி இருக்கணும், அதுதான் அந்த மீனிங் அதுக்கு. எனது அன்பு பணியில் ஈடுபடுவான். ஆனா அந்த அந்த நிலை ஒருத்தர் அடையணும்னா இறைவனுடைய திருத்தொண்டுல ஈடுபட்டா மட்டும்தான் அவனால அடைய முடியும். இறைவனுடைய தொண்டு ஆற்றாமல் அவனால் அந்த பக்குவத்தை அடையவே முடியும். இது மட்டும் சேலஞ்சிங் ஆக்சுவலி. ஓகே, ஒரு நாள் வேணா அவன் வந்து பரவாயில்லன்னு விட்டு கொடுப்பான், 2வது நாள் விட்டு கொடுக்க மாட்டான். ஒருவன் இறைப்பணியில் இல்லாவிட்டால் அவன் வந்து லாபம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வியாபாரம் கண்டிப்பா பண்ண மாட்டான். எங்கேயோ ஒரு இடத்துல அவன் வந்து இறைவனிடத்துல வந்து தாழ்படிந்திருப்பான், இறைவனுக்கு திருத்தொண்டு செய்து கொண்டிருப்பான். அதனால அவனுக்கு அந்த பக்குவம் என்பது அடைய பெறுவான். மேலும் அவன் தனக்குள்ளேயே திருப்தி அடைவன் ஆகின்றான். இப்படிப்பட்ட நிலையை அடையக்கூடியவன் தான் வந்து மன திருப்தியை வந்து பெறுகிறான். இந்த ஸ்லோகம் விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறது. சோ இதனுடைய சேம் ரெஃபரன்ஸ் வந்து விஷ்ணு புராணத்துல இருக்கிறதா இந்த இடத்துல ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து மேற்கோள் காட்டுகிறார். வாழ்க்கை கடமைகள் என்பவை பௌதீகம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையின் 4 பிரிவுகள் இல்லையா? அதாவது நமக்கு இருக்கக்கூடிய 4 வர்ணங்கள் மற்றும் ஆசிரமங்கள் இல்லையா? சோ 4 வர்ணங்கள் பிராமண, சத்திரிய, வைசிய அண்ட் சூத்ர. பிராமணன் வந்து எடுத்துரைக்க வேண்டிய அவனுடைய தலையாய கடமை இல்லையா? சத்திரியன் வந்து அவன் ரட்சிக்க வேண்டிய கடமை. வைசியன் வந்து அடுத்தவர்களுக்கு உணவுக்கு வந்து ஏற்பாடு செய்ய வேண்டிய வியாபாரம் இல்லையா? சூத்ரன் இந்த 3 பேருக்குமே அவன் வந்து உழைத்து அவர்களுக்கு வந்து அவங்களுக்கான சப்போர்ட் அவன் ஏற்படுத்திக்கணும், கொடுக்கணும் இல்லையா? இந்த பிரிவுகள் வந்து அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாமே அவங்க கரெக்டா செய்தாங்கன்னா தட் இட் செல்ஃப் இஸ் ஸ்வதர்மத்தை நம்ம பக்குவமான முறையில் செய்தாலே இறைவன் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார். சோ பலனை எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுகோஷி ததாஷி எத் இல்லையா படிச்சிருக்கோம். நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் வந்து நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எவையெல்லாம் நீ தானமாக வழங்குகின்றாயோ அவை அனைத்தும் எனக்கு அர்ப்பணமா செய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்கார் இல்லையா? சோ அந்த ஒரு பக்குவத்தை வந்து ஒருவன் அடைந்தால் ஒழிய அவனால வந்து எதிர்பார்ப்பின்றி வியாபாரம் செய்ய முடியாது. அந்த ஒரு நிலை வரணும். சோ அவை அந்தனர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூதனர் என்றும், மேலும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் போன்றவைகள் ஆகும். அதாவது வர்ணம் மற்றும் ஆசிரமங்கள். ஒருவன் இந்த வர்ணாசிரம தர்மங்களுக்கு ஏற்ப பலன் கருதாது வாழ்ந்தான் ஆகில் அவன் படிப்படியாக தன்னிறைவு பெறுகிறான். ஸ்டெப் பை ஸ்டெப் தான், ஒரே நாள்ல வந்து நம்ம பக்குவம் அடைய முடியாது. ஏன்னா நம்ம எப்பவுமே அதே மாதிரி மனோபாவத்தை கொண்டுதான் நம்ம வந்து செயல்படுறோம்ன்றது நம்மளால உறுதிப்படுத்த முடியாது. இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் நம்மள வந்து அவ்வாறு நம்மள வந்து ஆட்டி படைச்சிடும். தத்துவத்துல இருக்கும்போது செயல்படக்கூடிய இந்த மாதிரியான செயல் மீண்டும் அதே சத்துவ குணத்தை கொண்டுதான் அதை நம்ம செயல்படுத்துவோன்றது வந்து ஸ்திரத்தன்மை சத்துவ குணத்துல நாம் இருந்தால் வழிய சில சமயத்துல சோம்பேறித்தனம் இருக்கும். தமஸ் குணம் ஆட்கொள்ளும் போது ஐயோ பரவாயில்ல விட நாளைக்கு செஞ்சா போச்சு அப்படின்ற ஒரு மனசு வரும் இல்லையா? இந்த மனசை வந்து நம்ம இந்த குணங்களோட நம்ம என்ன பண்றோம், இணைத்து விடுகின்றோம். நம்ம எல்லாருமே 3 குணங்களோட தான் உழன்று கொண்டிருக்கோம். யாருமே இதுல விதிவிலக்கு கிடையாது இல்லையா? இக்கடமைகளை ஒருவன் பக்தி தொண்டாக கருதி முழுமுதற் கடவுளுக்கு செய்து வருவதே அவனது வாழ்வின் உயர்ந்த லட்சியமாக இருக்கும் இல்லையா?
அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் கூட பக்தி தொண்டாக தான், டிவோஷனல் சர்வீஸாக நினைக்கிறோம். அப்ப அவனுக்கு அதன் மேல விரக்தியோ அதன் மேல வந்து பேராசையோ இருக்காது. எப்ப அது வந்து பக்தி தொண்டாக நினைக்காம, இது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பக்தி தொண்டாக நினைக்காம நாம செய்யறோன்ற வந்து எண்ணம் வருகிறதோ, அப்ப நமக்கு விருப்பு வெறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். ஆக்சுவலி இதனையே வேறொரு விதமாக பகவானுடைய திருப்திக்காகவும் அவருடைய தொண்டிற்காகவும் மட்டுமே ஒருவன் செயல்பட வேண்டும் என்று சொல்லலாம் இல்லையா? சோ நாம இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு திடமான மனசோட நாம செயல்படும் பொழுது இறைவன் வந்து ஆனந்தம் கொள்கிறார். சோ ஏன்னா நாம அதுல பக்குவம் அடைகிறோம். பக்குவம் அடைஞ்சா நாம என்ன ஆவோம்? பகவான்கிட்ட நம்ம போவோம். அதனால அவர் ஆனந்தம் அடைகிறார். ஓகே, நம்முடைய பிள்ளை நம்ம இடத்துல வரப்போறாங்க இல்லையா? இப்ப தாயிடத்துல ஒரு குழந்தை வந்து சேர்ந்ததுன்னா எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கிறது இல்லையா? அது போலதான் நாம இறைவனிடத்துல செல்லும் பொழுது அவர் ஆனந்தம் கொள்கிறார். அவர் ஆனந்தம் கொள்வதற்கான காரணமே இது ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது. அவரோட இருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன், அவரோடையே நாம் இருக்கணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு பகவானுக்கு இருக்கு இல்லையா? அதனாலதான் நாம திருத்தொண்டு புரியும் பொழுது ஏன் ஆனந்தம் கொள்கிறார்? நாம பக்குவம் அடைகிறோம். சோ இந்த உடலை இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அவரிடத்தில் சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா? சோ எங்கேயோ சென்ற குழந்தை இல்லையா, ஒரு ஃபாரினுக்கு போன ஒரு குழந்தை வேலையை விட்டுட்டு இந்த இந்தியாலே மீண்டும் வேலையை பிடிச்சிட்டு வந்தா அந்த தாய் எவ்வளவு ஆனந்தம் கொள்வா இல்லையா? அது போலதான் இல்லையா? இல்லையே நாம் கர்ம வினையின் பலன்களில் சிக்கிக் கொள்வோம். இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்கும் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறோம் இல்லையா? நிறைய காசு சம்பாதிக்கிறோம், நிறைய கர்ம பலன்களையும் நம்ம பணம் வேண்டும் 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 என்று எண்ணிக்கொண்டு செயல்படுகிறோம் இல்லையா? சோ அதுக்காக நான் வெளிநாட்டு போறவங்களை எல்லாம் தப்பா சொல்லல. ஓகே, இவருடைய காரணம் அந்த ஓமைக்காக தான் அது சொல்றேன். நான் எங்க வேலை செய்யணுமோ, எங்க வேலை செஞ்சாலுமே இறைவனை துண்டாக எண்ணிக்கொண்டு நாம் மாற்றினோம் என்றால் இந்த நிலை நாம் அடையலாம். ஓகே, அப்போ பொருள் ஈட்டுவதின்ல அந்த அளவுல வந்து மோகம் இருக்காது இல்லையா? இன்னைக்கு 1 கோடி கொடுத்தாலும் நாளைக்கு 1 ரூபாய் கொடுத்தாலும் இரண்டையுமே ஒரு போல 1 கோடி 1 ரூபாய் அந்த சமமாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை வரணும் நமக்கு. அப்ப நம்ம மனசு வந்து பக்குவம் அடையும். ஒவ்வொருவருக்கும் தமக்குரிய கடமைகளை ஈடுபட்டிருந்தாலும் அவர் தம் கடமையின் நோக்கம் பௌதிக நன்மைகளை பெறுவதற்காக இருக்கக்கூடாது. ரொம்ப அழகான வரிகள் இது இல்லையா? ஆனா நாம் எல்லாம் செய்யறது இந்த பௌதிக நன்மைகளுக்காக தான் செய்யும். இருக்கிற உண்மை அதுதான், நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? சோ பௌதிக லாபத்திற்காக ஆற்றக்கூடிய செயல்கள் தான் நம்ம செய்யணும். ஆனா அதை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். எஸ், இதை இது கடமை நாம செய்யணும், இங்க வந்த பிறகு அதை நம்ம தவிர்க்க முடியாதுதான். ஆனா இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்குவோமே அப்படிங்கிற அந்த பக்குவத்தை நாம எடுத்துட்டு வந்தோம்னா அப்ப அது பௌதிக லாபமாகாது, அது இறை தொண்டாகிவிடும். ஓகே, அதற்கு பதிலாக ஒவ்வொருவரும் தன் கடமைகளினால் வரும் பயன்களை அர்ப்பணித்து விட வேண்டும். அப்ப சொன்ன அந்த ஸ்லோகம் தான், எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி அதாஷியத் இல்லையா? சோ அந்த மாதிரி எந்த தவங்கள் செய்தாலும் கூட, நம்ம எந்த ஆஸ்டாரிட்டிஸ் செய்தாலும் கூட அது அனைத்தும் இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறது. அப்ப நமக்கு பக்குவம் வந்து சீக்கிரமா, ஐயோ நாம செஞ்ச இந்த புண்ணிய காரியங்கள் எல்லாம் நம்ம இறைவனுக்கு கொடுத்துட்டா இப்ப நாம வில் பி bereft ஆஃப் தி திங்ஸ். யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையுமே இறைவன் ஏத்துக்கிறது கிடையாது, இருக்கிற உண்மை அதுதான். ஆனா நம்ம அந்த சமர்ப்பணத்தை அப்படி செய்யும் பொழுது அதற்கான பலன்களை பகவான் கண்டிப்பா வச்சு நமக்கு கொடுக்குறாரு. இப்போ ஒரு தாயிடத்துல ஒரு மகள் வந்து சம்பாத்தியம் செய்து கொண்டு வந்து அந்த பொருளை வந்து தாயிடத்தில் கொடுக்கும்பொழுது தாய் என்ன பண்ணுவாத சேர்த்து வைப்பான், அவளுக்காக எடுத்து வச்சுக்க மாட்டான் இல்லையா? அதை சேர்த்து வச்சு பிற்காலத்துல அந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்குன்னா அந்த பணத்தை வந்து அவளுக்கு கொடுப்பாங்களா இல்லையா? இந்த கருணை வந்து தாயிடத்தில் உண்டா இல்லையா? கண்டிப்பா உண்டு. நீங்க எல்லாம் மறுக்கிறீங்களா? எஸ் சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரிதான் நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலன்களை இறைவனிடத்துல நம்ம கொடுத்துட்டோம்னா இறைவன் அந்த கர்ம பலன்களை வச்சு நமக்கு பிற்காலத்துல எந்த பெரிய சங்கடம் வரும்பொழுதும் அதை வந்து தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. சோ அதனால நம்ம செய்யக்கூடிய நற்காரியங்களை நாம கண்டிப்பா தொடர்ந்து ஆற்ற வேண்டும். அது புண்ணியங்கள் லாபத்திற்காக கொண்டு ஆற்றாமல் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக எண்ணிக்கொண்டு ஆற்ற வேண்டும். அந்த ஒரு பாவத்தை நாம கொண்டு வரணும். நாம் எந்த
நோக்கத்தை கொண்டு ஒரு செயலை ஆற்றுகின்றோம் என்பது மிக முக்கியமானது. இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, சோ இதே வழியில் வந்து சத்திரியரும் வைசியரும் சூத்திரரும் நடத்தல் வேண்டும். இந்த உலகில் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான தொழில்கள் மற்றும் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர் இல்லையா? எல்லாருமே ஒரு இடத்துல சோ நம்ம வந்து ஈடுபட்டிருக்கோம். இப்ப நம்ம இந்த கிளாஸ் முடிச்சு போன பிறகு நமக்கு கடமை இருக்கு இல்லையா? வீட்டுல வந்து நாம தேவையான செயல்கள் இல்லையா சப்போர்ட் பண்ணணும். ஸோ தட் இஸ் சூத்ரா ஸ்டேஜ் இல்லையா? அந்த இடத்துல நம்ம வந்து சூத்ர நிலையில இருந்து தான் செய்யறோம். தட் இஸ் உழைப்போர் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா இது கலியுகம். கலியுகத்துல எல்லா வேலைகளுமே எல்லாம், அதாவது சில சமயங்கள்ல நம்ம பிராமணரா ஆக்ட் பண்ணின்னு இருப்போம், சில சமயத்துல சத்திரியனா இருப்போம், சில சமயத்துல சூத்ரனா இருப்போம், சில சமயத்துல வைசியனா இருப்போம் இல்லையா? சோ அவரவர்களுடைய கடமைகள் என்று வரும்போது ஒருத்தர் பிசினஸ் பண்றாருன்னா அவர் வைசியர் இல்லையா? அந்த பிசினஸ் இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து வைசியரா இருப்பார். அதே வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கிரகஸ்தரா இருப்பார் இல்லையா? குடும்பத்துல ஒரு பொறுப்பான ஒரு நிலையில இருப்பார் இல்லையா? மனைவியானவள் வந்து எப்பவுமே வந்து தொண்டு புரியக்கூடிய நிலையில இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே வந்து செய்யக்கூடிய நிலையில வந்து தந்தையானவர் இருப்பார் இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகளை நம்ம ஏற்றுன்னு இருக்கோம் இல்லையா? சோ நம்ம ஒரே ரோல்ல நம்ம கடைசி வரைக்கும் இருக்கிறது இல்லை இல்லையா? ஒரே பதவியில நம்ம இருக்கிறது இல்லை. சில நேரத்துல நாம பிராமணரா இருக்கலாம் இல்லையா? போதிக்கும் பொழுது பிராமணர் அந்த நிலையை அந்த பொசிஷன் எடுத்துக்கிறோம் நம்ம. அதே மாதிரி வந்து யாரையாவது காப்பாற்றணும், அது பொருள் ரீதியாவோ இல்ல வந்து பிசிக்கலாவோ நாம வந்து ரட்சிக்கணும். இப்போ ஒரு 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அந்த சண்டை போடும் பொழுது வந்து ஒருத்தர் போய் தடுத்து நிறுத்தி அந்த 2 சண்டையுமே பிரிச்சு விட்டு இல்லையா ஒரு ரணகலம் ஆறதுக்கு முன்னாடி அதை வந்து நிறுத்துறாருன்னா அந்த இடத்துல ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு சத்திரியனா அவர் வந்து அந்த ரோலை எடுத்துக்கிறார் இல்லையா? சோ அவர் வந்து சத்திரியல பிறப்பால சத்திரியன் கிடையாது. இங்க எதுவுமே ரெஃபரன்ஸ் எல்லாமே பிறப்பால கிடையாது, நாம் ஆற்றக்கூடிய செயல்களால மட்டும்தான். ஓகே, அதை நாம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். சூத்திரனும் நடத்தல. இந்த உலகில் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான தொழில்கள் மற்றும் பணிகளில் நம்ம ஒரே சமயத்துல வெவ்வேறு விதமான வர்ணங்கள்ல நம்ம செயல்படுறோம். ஆனால் அவர்கள் செயல்களின் நோக்கம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கானதா இருத்தல் வேண்டும் இல்லையா? சோ இறுதி இலக்கு என்னன்னா, நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு செயலுமே, இப்ப நீங்க எல்லாரும் ஸ்ரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த ஸ்ரவணத்தால நாம எப்படி அட்டென்டிவா கேட்கிறோம், எப்படி சப்மிசிவா கேட்கிறோம், அது 2 நிலைகள் வேணும். ஸ்ரவணம் பண்றது வந்து எப்படியோ ஏனாதனோன்னு இன்அட்டென்டிவா கேட்க கூடாது. ஓகே, ஆனா ஸ்ரவணம் பண்ணும் பொழுது வந்து நாம அட்டென்டிவா இருந்து கேட்கணும், சப்மிசிவா இருந்து கேட்கணும். அதுதான் இறை தொண்டு, அதுதான் நீங்கள் ஆற்றக்கூடிய இறை தொண்டு. அப்போ அந்த இறை தொண்டு என்று வந்து விடும்பொழுது அந்த ஸ்ரவணத்தை நாம பக்குவப்படுத்தும் பொழுது அதனுடைய இம்பாக்ட் நம்முடைய அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இல்லையா? நிறைய பேர் வந்து கேட்டுப்பாங்க, ஆனா அந்த அன்றாட வாழ்க்கையில வந்து உபயோகப்படுத்தும் போது ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா? ஏன்னா அந்த பக்குவத்தை வந்து அடையவில்லை என்று அர்த்தம். படிப்படியா தான் நம்மளால பக்குவம் அடைய முடியும், ஒரே சமயத்துல பக்குவம் அடைய முடியாது இல்லையா? ஆனா அது தொண்டு ஆற்றிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த பக்குவத்தை நமக்கு வந்துடும். சோ அது மாதிரி ஸ்ரவணம், கீர்த்தனம் பண்றவங்க கூட அதே மாதிரிதான். சில சமயத்துல கிளாஸஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சில சமயத்துல வந்து கிளாஸ் வந்து அவ்வளவு போரிங்கா இருக்கிற மாதிரி தோணும் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல வந்து ஈடுபாடோ இல்ல அந்த டாபிக்ல வந்து நிறைய சாராம்சம் இல்லாமலோ போனாலோ அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த நபர் வந்து இறைவனுடைய தொண்டு என்று எண்ணிக்கொண்டு ஆற்றும் பொழுது அதையுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கா ஒண்ணு மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி இறைவன் அவர்களுக்கு அருள்வார். இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான். அதனால நாம் ஆற்றுகின்றோம் இந்த செயல், நாம கீர்த்தனம் பண்றோம்னு நினைக்க கூடாது. இறைவன் நம்மளை வந்து செயல்படுத்தின்னு இருக்கார் அப்படிங்கிறது. நாம ஜபங்கள் கூட அதே மாதிரிதான், அவருடைய கருணையால இந்த நாம ஜபங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது நாம சொல்லல, இந்த நாம ஜபங்கள் பகவான் நம்மளை செய்ய வச்சுட்டு இருக்கார் இல்லையா? இது நம்முடைய கடமை, 16 மாலை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம திஸ் இஸ் த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம படிச்சதை வந்து உபயோகப்படுத்துறது இல்லையா? சோ அவ்வளவு அவனுக்கு தேவையானது என்னவென்றால் முழுமுதற் கடவுளின் மூர்த்தத்தை, இது வந்து பக்தி தொண்டு. ஒருவன் அவன் இருக்கின்றபடியே அப்படின்னா அவன் எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் வந்து என்ன பண்ணணும்னாக்கா இருந்து கொள்ளட்டும். எப்படின்னா இருக்கலாம், நம்ம ஒன்னும் ப்ராப்ளமே கிடையாது. ஓகே, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இருக்கலாம். நம்ம ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், இல்ல மிடில் கிளாஸ் பர்சனா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு குறைபாடுகளோடு இருக்கலாம், இல்ல ரொம்ப எல்லாத்துலயுமே வந்து செழிப்போட இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு பக்கம் இருக்கலாம். ஒருத்தருடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருந்தாலுமே அவன் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா முழுமுதற் கடவுளின் மூர்த்தத்தை, அதாவது அர்ச்ச விக்கிரகத்தை இல்லையா, அவன் தனது வீட்டில் பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னா நம்ம வந்து கோயில்ல செய்யற மாதிரி பிரதிஷ்டை எல்லாம் நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா அதாவது அதற்கான இது என்னது, நம்ம குவாலிஃபிகேஷன், நாம அன்றாடம் அனுஷ்டிக்கக்கூடிய அந்த அனுஷ்டானங்கள்ல வந்து நாம எந்த குறையும் வச்சிடக்கூடாது இல்லையா? அதனால நாம எப்படி நாம அந்த அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடணும்னு முதல்ல நம்ம மனசுல வந்து உறுதிமொழி ஏற்படுத்திக்கிறோமோ அது அப்படியே கடைசி வரைக்கும் ஆன வரைக்கும் சிம்பிளா எடுத்துட்டு போறதுதான் கிரகஸ்தனுக்கு நல்லது எப்பவுமே. சோ கிரகஸ்தனுடைய வழிபாடு சிம்பிளா வந்து ஒரு ஸ்மால் அபிஷேகம் இல்லையா, துளசி தளத்தை வச்சு சந்தனத்தை சாத்தி வந்து அபிஷேகம், தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் இல்லையா? கேசவாய நம, அச்சுதாய நம, சர்க்கேசவாய நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணுவே நம்ம விஷ்ணு, அந்த மாதிரி ஆச்சமனம் பண்ணிட்டு அவர் வந்து என்ன மந்திரங்கள் மனசளவுல நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தையே 9 முறை சொல்லிட்டு கூட அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிம்பிளா நம்ம செய்யக்கூடிய சடங்கு. அதை வந்து நம்ம கடைசி வரைக்குமே பரிபாலிக்கணும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் அதாவது ஒரு விதமான ஒரு பக்தி தொண்டை நம்ம எடுத்துட்டு போறோம்னா அதை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். ரொம்ப கிராண்டா பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேவே வந்து ஒண்ணும் பண்ணாம போடக்கூடாது. ஓகே, ஒரு ஸ்டாண்டர்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். அதனால ஏஜ் ஆக ஆக நம்மளால எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கறதெல்லாம் மனசுல கொண்டு நாம சிம்பிளா வந்து பகவானுக்கு வந்து செய்யறது. சோ மூர்த்தங்கள் வந்து ராதாகிருஷ்ணராகவோ லட்சுமி நாராயணராகவோ இல்லையா, இறைவன் பல்வேறு வடிவங்கள் ஏதேனும் ஒன்றாகவோ இருக்கலாம். ஸோ நான் இந்த ராதாகிருஷ்ண விக்கிரகம் வாங்கினது மட்டும் இட்ஸ் அ வெரி வெரி கிரேட், என்னது சொல்லணும், கருணைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் போனதே பசுமாடோட இருக்கக்கூடிய கிருஷ்ணரை மட்டும்தான் இத்தினுண்டே தான் வாங்கணும்னு தான் போனேன். ஸோ ஒரு நம்மளால வீட்டுல வந்து நம்ம கைக்கு அடக்கமா வச்சுதான் நம்மளால வந்து பூஜை பண்ண முடியும் இல்லையா? ஆனா அந்த இடத்துல போனப்போ 2-3 கடை போன பிறகு ஜிஆர்டி தான் போவேன், அங்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணயா செட்டி சன்ஸ்ல போனப்போ ஒன்லி கிருஷ்ணா ராதாகிருஷ்ணா இருக்கக்கூடிய விக்கிரம் மட்டும்தான் அழகா இருந்துச்சு. அது ஒண்ணுதான் கண்ணுக்கு பிடிச்சு. சோ இவ்வளவு நாள் நம்ம தேடி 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 கடைசியில, ஏன்னா ராதாகிருஷ்ணா வழிபாடு அவ்வளவு சுலபமானதே கிடையாது. இட் இஸ் வெரி ஹையஸ்ட் பியூரிபிகேஷன். அதை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணணும், இல்லைன்னா நமக்கு அனர்த்தங்கள் வரும் அப்படின்றது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஏன்னா என்என்டி பிரபுஜி கூட ஒரு முறை சொன்னார், இட் இஸ் ஹையஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ், அதை வந்து நாம கரெக்டா பண்ணணும் இல்லையா, 18 போகாஸ் இது எல்லாமேன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம வீட்டுல சின்னதா வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம வீட்டுல என்ன செய்யறோமோ அதை தான் நம்மளால செய்ய முடியும். கோயில் வழிபாடை வந்து நம்ம வீட்டு வழிபாடோட கம்பேர் பண்ண முடியாது. ஓகே, சோ கோயில் நமக்கு எல்லாமே கிரகஸ்த தர்மங்கள் இருக்கு, நமக்கு அதுல வரக்கூடிய சங்கடங்களும் இருக்கு, அது இறைவனுக்கும் நல்லாவே தெரியும். அதனால நமக்கு கோயில் வேண்ட பிரதிஷ்டாபனை செய்யறது வந்து கோயில்ல தானே தவிர நம்ம வீட்டுல செய்ய முடியாது. ஓகே, வீட்டுல வச்சு வழிபடலாம் அவ்வளவுதான். ஓகே, சோ அந்த மாதிரி நம்ம வீட்டுல அமூர்த்தங்களை வச்சு நாம வந்து வழிபடணும். இந்த வழியில் ஒரு அந்தனனோ சத்திரியனோவை யாருமே வழிபடலாம். இது வழிபாட்டுக்கு வந்து இவங்களுக்கு தான்றது கிடையாது. தனது நேர்மையான உழைப்பு, இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும், ஹானஸ்டா, அதாவது காசு சம்பாதிக்கிறது இல்லையா, உழைப்பின் மூலம் இறைவனை வழிபடலாம். இதுதான் குவாலிபிகேஷனே, வழிபாட்டு முறைக்கு குவாலிபிகேஷன் இதுதான் கொடுத்துருக்காங்க இல்லையா. சோ நம்ம நேர்மையான உழைப்பின் மூலியமா சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஒருவனது சுதர்மம், அதாவது சுதர்மமின் நல்ல கர்மம் என்று அர்த்தம். எதுவாக இருப்பினும் கவலை இல்லை, அவன் எப்படிப்பட்டவனா இருக்கலாம் இல்லையா. இப்ப டிரைனேஜ் கிளீன் பண்றவனா கூட இருக்கலாம், அது அவனுடைய கடமையாக்கி விடுகிறது இல்லையா. அவனுக்கு வந்து இறைவனை வணங்கக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லையா? கண்டிப்பா கிடையாது. இறைவன் எல்லாருக்குமே பொதுவானவர், அவர் யார் வேணாலும் அவரை வந்து வழிபடலாம். அவன் கேட்பது, ஓதுவது, நினைப்பது, பிரார்த்திப்பது, அதாவது நவயுத பக்தி, எதுவா எல்லாவற்றிலுமே இறைவனுக்கு அர்ப்பணிப்பது போன்ற பக்தி துணினை மேற்கொள்ள வேண்டும். சோ இப்ப நம்ம கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம், இந்த கேட்கக்கூடிய இந்த தன்மை இறைவன் நமக்கு கொடுத்தார், எல்லாம் அவருக்கு அர்ப்பணம். அதே மாதிரி கிளாஸ் சொல்லிட்டு இருக்கவாலும் அதே மாதிரிதான் இந்த எண்ண ஓட்டத்தோட தான் செயல்படணும். சோ இம்முறையில் எதுவுமே கிரெடிட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது, அது மிக மிக தவறானது. இம்முறையில் ஒருவன் எளிதாக தன்னை பக்தி தொண்டில் ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அப்பதான் அந்த பக்தி பாவமே, உண்மையான பாவம் வந்து நம்ம கிட்ட வந்து வளர ஆரம்பிக்கும். பக்தி பீஜ லதா இல்லையா. இறைவன் ஒருவனது தொண்டில் மகிழ்ந்தார் என்றால் அவனது வாழ்வின் நோக்கம் நிறைவேறிவிட்டது என்று பொருளாகும். அதாவது பேசிக்கலி இப்போ அனன்ய பக்திக்கான அறிகுறிகளை தான் இந்த ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. பரித்யக்த குண சம்யக் தர்ஷனோ விசதாசய சாந்திம் மே சமவஸ்தானம் பிரம்ம கைவல்யம் அஷ்ணுதே. பரித்யக்த குணக,
ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் ஒருவன் சம்யக் சமமாக, தர்ஷன அவனது பார்வை, விசத மாசுபடாத, ஆசைய அவனது மனம் அல்லது இதயம், சாந்தின் அமைதி, மே எனது சமவஸ்தானம் சமமான சூழ்நிலை, மேலும் பிரம்ம தெய்வீக நிலை, கைவல்யம் பொருள்களின் மாசுகளின் விடுதலை, அஸ்னுதே அடைகின்றான். சோ மனமானது எல்லாவித பௌதீக மாசுக்களில் இருந்தும் தூய்மை அடைந்து விட்டால் ஒரு பக்தனின் மனம் விரிந்து தெளிவு பெற்றதாய் விளங்குகிறது. அந்நிலையில் அவனால் எல்லாவற்றையும் சமபார்வையாக பார்க்க முடிகிறது. அந்நிலையில் அவன் வாழ்க்கை அமைதியாகவும் சச்சிதானந்த நிலையில் என்னோடு சமமாகவும் இருக்க முடிகிறது. அப்படின்னா அந்த பிரம்ம நிலையை பற்றி சொல்றாங்க இல்லையா? இதுல 2 விதமான நிலைகள், அருவவாதிகள் மற்றும் நம்ம அதாவது பக்தர்கள். அருவவாதிகள் விடுதலை என்பது அவங்க இறைவனோட இணைந்து விடுவது, அந்த பிரகாசத்தில் மறைந்து விடுவது, அதோட ஐக்கியமாகி விடுவது அவங்களுடைய. ஆனா பக்தர்கள் அப்படி கிடையாது. அது ஜடம் சேத்தனம் எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய தொண்டுக்காக ஆற்றக்கூடிய நிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை, அதுதான் பக்தர்களுடைய கைவல்யம் என்று இந்த பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகா நமக்கு எடுத்துரைக்கிறார். மாயாவாதிகளுடைய, அதாவது மனமானது எல்லாவித பௌதீக மாசுக்கள் இல்லையா? எத்தனை பௌதீக மாசுக்கள் இருக்கு? 6 இருக்கு. காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் இல்லையா? இந்த 6 விதமான மாசுக்கள் மனசு கண்டிப்பா வெளியில வரணும். இருந்தும் எல்லா பௌதீக மாசுக்களில் இருந்தும் தூய்மை அடைந்து விட்டால் இல்லையா? கொஸ்டின், அதாவது ஒரு கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட். இது கண்டிஷன். எந்த கண்டிஷன்? ஒருத்தர் இந்த 6 விதமான நிலைகள்ல இருந்து வெளிப்பட்டு விட்டால் அவன் பக்தன் ஆகின்றான் இல்லையா? அப்படிப்பட்ட பக்தனின் மனம் எப்படிப்பட்டதா இருக்கும்? ரொம்ப விஸ்தாரமா இருக்கும். அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய பரோபகாரத்திலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? எல்லோரும் நன்மை அடையட்டுமே, அது உதட்டளவுல இருக்காது, மனதில் இருந்து இருக்கும். அவங்களுடைய காரியங்கள்லயுமே அது வெளிப்படும். ஓகே, ஒரு பக்தனின் மனம் விரிந்து தெளிவு பெற்றதாய் விளங்குகிறது. கிளியரா இருக்கும் அவங்களுடைய இது. அந்நிலையில் அவனால் எல்லாவற்றையும் சமபார்வையோட பார்க்க முடியும் இல்லையா? வித்யாவினைய சம்பன்னே ராமனே கவிஹஸ்தினி இல்லையா? அதாவது எல்லாத்தையுமே சமமா பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் அடைந்திருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இது எல்லாமே ஆத்ம நிலையில எல்லாருமே சமமானவர்கள் தான். வெவ்வேறு விதமான உடல்நிலைகளை பெற்று வெவ்வேறு விதமான வாழ்நிலைகளை பெற்று அவருடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு இங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை அடைந்திருப்பான். அந்நிலையில் அவன் வாழ்க்கை அமைதியாகவும் அப்படியே ஒரு மாதிரி சலனமற்ற ஒரு வாழ்க்கையை அவன் பெற்றிருப்பான். சச்சிதானந்த நிலையில் அப்படின்னா அவனுடைய பக்குவ நிலை எப்படிப்பட்டதா இருக்கும்? அந்த பிரம்ம நிலையை அவன் கடந்திருப்பான். இறைவனுடைய சச்சிதானந்த நிலையோட அவன் பெற்றிருப்பான். என்னோடு சமமாகவாக இருக்கும் அப்படின்னா குவாலிட்டி, நாட் இந்த குவான்டிட்டி இல்லையா? அளவுல இறைவனுடைய ஆற்றலுடைய அளவுல நம்ம எப்பயுமே கம்பேர் பண்ண முடியாது. ஆனா அந்த பண்பால நாம இறைவனோட ஒத்தவர்களாக ஆக முடியும். அவன் தெய்வம் ஆயிட்டான்ப்பா, தெய்வமானவன் பாவம், ரொம்ப ரொம்ப நல்ல மனசுப்பா, தெய்வீகமான குணம் கொண்டவன்ப்பா அப்படிலாம் நம்ம நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனசை அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க இயற்கையிலே. அப்படின்னா இந்த பக்தி தொண்டு ஆற்றி ஆற்றி அவர்கள் அத்தகைய ஒரு பக்குவத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். மேலும் மாயாவாதிகளின் கொள்கையான கைவல்யம் என்பதற்கு வைணவர்களுடைய கொள்கைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு இல்லையா? மாயாவாதிகள் இங்க இருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட்டு போகணும், போய் இறைவனோட இணைந்து விடணும், மீண்டும் அங்க சேவை கிடையாது, எதுவும் கிடையாது, இந்த சங்கடத்துல இருந்து நம்ம வெளியேறினா போறோம் அப்படிங்கிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் அதாவது வேறுபாடு உண்டு. மாயாவாதிகள் பௌதிக மாசுக்களிலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொண்டான் என்றால் அவன் பரமாத்மாவுடன் இரண்டர கலந்து விடலாம் என்று அவனுடைய நினைப்பு இல்லையா? அந்த சாயுஜ முக்தி மட்டும்தான் அவன் நினைக்கிறான். ஆனால் வைணவ தத்துவவாதிகளின் கைவல்யம் என்பது வேறுபாடானது. அவங்களுடைய கைவல்யம் எதுன்னா அவன் தனது நிலையினையும் முழுமுதற்கடல் நிலையினும் நன்கு அறிந்து கொள்கின்றான். தான் யார், இறைவன் யார் அப்படிங்கிற அந்த நிலை தான் ஒரு ஜீவாத்மா, நம்மளை இயக்கி கொண்டிருப்பவன் பரமாத்மா அப்படிங்கிறது எல்லாமே அவனால உணர முடியும். இந்த மறுவற்ற
நிலையில், அதாவது கலங்கங்களில் விடுபட்ட அத்தகைய அந்த ஜீவன்கள் வந்து தம்மை பரமாத்மாவின் நித்திய ஊழியர்கள், எட்டர்னல் சர்வெண்ட் இல்லையா என்று அவர்கள் தங்களை வந்து தங்களுடைய நிலையை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும் என்பதை புரிந்து கொள்கின்றான். இதுவே பிரம்ம உணர்வு, அதுதான் பிரம்மன் என்ற பிரம்மன் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கான்சியஸ்னஸ். அந்த ஒரு நிலை என்பது நாம புரிஞ்சுக்கணும். உயிர் வாழியின் ஆன்மீக நிறைவு என்று அழைக்கப்படும் இல்லையா. ஒரு ஜீவனுடைய என்ன முக்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஜீவன் முக்தா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. அதுதான் அந்த உயிர் வாழியினுடைய இலக்கும் கூட. இந்த ஆன்ம நேயப்பாடு மிக எளிதில் அடையக்கூடியதுதான். இது எளிதில் அடைய முடியும், ஆனால் அதற்கு நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளபடி ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது, திருத்தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது நம்ம மனசுல எந்த சஞ்சலமும் எதுவும் பற்றியான ஆலோசனைகளும் நமக்கு இருக்கிறதே கிடையாது. அதுல நம்ம முழுமையா ஈடுபட்டு விட்டான். அதுல ஆஃப் மைண்ட்ல பண்ணும்பொழுது நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். சோ அவன் கைவல்யம் அல்லது பிரம்மத்தின் உன்னதமான நிலையில் உடனே இடம்பெறுகின்றான் இல்லையா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது ஆக்சுவலி. உதாசீனம் இவாத்யக்ஷம் திரவியஜான கிரியாத்மனாம் கூடஸ்தம் இமம் ஆத்மானம் யோ வேதாப்னோதி சோபனம். உதாசீனம் வேறுபாடற்றது, இவ அமைதியாக, அக்தக்ஷம் கண்காணிப்பாளர், திரவிய உடல் சார்ந்த பொருட்கள், ஞான அறிவினை பெறும் புலன்கள், கிரியா உழைக்கின்ற புலன்கள், அதாவது ஒர்க்கிங் சென்சஸ் இல்லையா. அறிவினை ஞானம், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் இல்லையா. சோ சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. ஆத்மானம் மனிதன், கூடஸ்தம் உறுதி செய்யப்பட்டு, இமம் இந்த, ஆத்மானம் ஆத்மக யா ஏறேனும் ஒருவர், வேத அறிந்தவன், ஆப்னோதி பெறுகிறான், சோபனம் எல்லா நன்மைகளும். இந்த ஜட உடலானது ஐம்பெரும் பூதங்களினால் ஆலும் உணர்வு புலன்களாலும், அதாவது உணர்வு என்பது கான்சியஸ் இல்லையா, அதாவது ஞானத்தை சொல்றது. செயற்புலன்கள் வந்து செயல்படுத்தக்கூடிய ஒர்க்கிங் சென்சஸ், மனசு செய்யப்பட்டு நிலைத்த ஆத்மாவினாலும் கண்காணிக்கப்படுகிறது என்பதை அறிபவன். சோ பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக அப்படிப்பட்ட நிலையை அடைக்கிறவன் வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த தகுதியை அடைகின்றான் இல்லையா. உண்மையிலே இந்த புலன்கள் தான் செயல்படுகிறது, மனசுதான் செயல்படுகிறது இல்லையா, புத்தி தான் செயல்படுகிறது, ஆத்மா ஒன்றும் செயல்படுத்துவது கிடையாது அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து யார் ஒருத்தர் வந்து தீர்க்கமா யோசிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த விடுதலை, இந்த பந்தங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான தகுதியை அவன் பெறுகின்றான் என்று இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பௌதிக பந்தத்திலிருந்து எவ்வாறு ஒருவன் வெளியேறி விடுதலை செய்யக்கூடும் என்பதை பற்றி இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப அழகா சொல்றான். ஆத்மாவானது உடலில் இருந்து வேறுபட்டது என்பதை முதலில் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா வேறு, உடல் வேறு இல்லையா. நித்தியமானவன் ஆத்மா, நிலையற்றது இந்த உடல் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவானது தேகி அல்லது உடலை உடையவன் என்றும், ஜட உடலானது தேகம் என்றும் அல்லது ஆத்மாவின் புற வடிவம் என்றும் அழைக்கப்படுது. எக்ஸ்டர்னல் ஃபார்ம் இதுதான் இல்லையா. இந்த ஆத்மாவுடைய வெளிப்புறமான தோற்றம் வந்து இந்த உடல் தான் நமக்கு. ஆனா உட்புறமாக ஆத்மாவுடைய அளவு வந்து 10,000ல் ஒரு பகுதி தலைமுடியினுடைய நுனி இல்லையா. அதுதான் அந்த ஆத்மாவுடைய அளவு. அது நம்மளால கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ அது தேகி அப்படின்னு சொல்றாங்க ஆத்மாவை. ஆனால் இந்த உடல் வெளிப்படையா தெரியும் போது இது தேகம் என்று சொல்றோம் இல்லையா, உடல் என்று சொல்றோம். அது உடல் கொண்ட ஆத்மா, இது உடல் இல்லையா. ஆனாலும் ஆத்மாவோ எந்தவித மாற்றமும் இன்றி நித்தியமானது. அதனால் ஆத்மாவானது கூடஸ்தம் என்று அழைக்கப்படுது. கூட இட இயற்கையின் முக்குணங்களால் வரும் எதிர்வினைகளால் உடலானது மாறுதல் அடைகின்றது இல்லையா. நம்ம ஒரு சூழ்நிலையில நம்முடைய செயல்படும் திறன் அதற்கேற்றவாறு நம்முடைய ரிஃப்ளெக்ஷன் இல்லையா, நம்மளுடைய உடல்லையும் அது வந்து பாதிப்பு கண்டிப்பா. ரொம்பவுமே கடினமான சூழல் இருக்கிறவங்க வந்து அவங்கள பாக்குறதுக்கு ரொம்ப டென்ஷனபிளா இருக்கும். அந்த ஃபேஸ்லயே நம்மளால சுலபமா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா, மனசுல என்ன நடக்கிறதுன்றது வந்து. சோ அதுதான் வெளிப்படுத்தப்படுகிறது. ஜட இயற்கையின் குணங்களால் வரும் எதிர் விளைவினால் உடலானது மாறுதல் அடைகின்றது இல்லையா. பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம், முதுமை அடைகின்றோம், மீண்டும் மடிகின்றோம். இந்த வேறுபட்ட நிலைகள் எல்லாமே வந்து இந்த குணங்களினால் வந்து ஏற்படக்கூடியதுதான். ஏன்னா அந்த குணங்களுக்கு ஏற்றவாறு நாம செயல்பட்டு அதனுடைய பாதிப்பு நம்ம உடல்ல கண்டிப்பா இருக்கும்.
இல்ல சில பேர் வயோதிகமானதே தெரியாம இருப்பாங்க, சில பேர் வந்து சீக்கிரமா ஏஜ்டா காணுவாங்க இல்லையா. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய சூழ்நிலை வந்து அவங்க மனசுல வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிறாங்க இல்லையா. ஆனா பக்குவம் அடைந்தவர்கள் இதெல்லாமே வந்து இயற்கையினுடைய இதுதான், நம்ம வந்து பொறுத்து கொள்ளணும்ன்றத வந்து புரிஞ்சவங்க வந்து அதை வந்து மேனேஜபிளா எடுத்துட்டு போகிறதுக்கு, அதாவது அவங்கள அதை வந்து நல்லா கையாளக்கூடிய விதத்துல வந்து கையாளுவார்கள். அதனால உடல் பாதிப்புகள் என்பது அவங்களுக்கு வந்து இருக்காது, பக்குவமான ஒரு நிலையை அடைவது. ஜட இயற்கையின் குணங்களின் தொடர்புகளால் உண்டாகும் வந்து போகும் இன்பத்துணங்களால் மனம் வருந்தவே கூடாது. அதாவது இதெல்லாம் நிகழக்கூடிய ஒன்றுதான் அப்படின்றத வந்து நாம ஏத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பகவத்கீதையில கூட பகவான் கிருஷ்ணர் இன்பமும் துன்பமும் உடலின் மீது இயற்கை குணங்களின் தொடர்பு காரணமாகவே வந்து வந்து போனவைகளாகும் இல்லையா. இன்பம் துன்பத்துக்கு ஏற்றவாறு நம்முடைய செயல்பாடுகள், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அதெல்லாம் நமக்கு ரிஃப்ளெக்ஷன்ஸ், அது எல்லாமே உண்டு நமக்கு. ஒருவன் இது போன்ற புறச் செயல்களினால் வருத்தப்படக்கூடாது என்று பரிந்துரைக்கிறார் இல்லையா. செகண்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து ரைஸ் அபோவ் தி 3 modes தான் பகவான் சொல்வார். இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை நீ வந்து அடைவாயாக. அதாவது 24 திரைகுண்யே விஷயா வேதா நிஸ்திரைகுண்யே பவார்ஜுனா, அந்த ஸ்லோகம் இல்லையா. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை வந்து எனக்கு ஃபுல் ஸ்லோகம் எனக்கு வரல, ஸோ அடுத்த 2 வரி ஸோ நீங்க யாராவது ஞாபகப்படுத்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லலாம். நிஸ்திரைகுண்யே பவார்ஜுனா நிஸ்சங்கோ தேகோ ஆத்மவான் அப்படின்னு வரும். எனக்கு அந்த 2 லாஸ்ட் வரி எனக்கு கரெக்டா வரல, ஓகே, ஞாபகப்படுத்த முடியல எனக்கு, சரிங்களா. அது போன்ற புற இயக்கங்களால் பாதிக்கப்பட்டாலும் கூட அவற்றை தாங்கிக் கொள்வதற்கு கற்றுக்கொள்ளணும். டாலரன்ஸ், திதிக்ஷா இல்லையா, டாலரேட் பண்ணிக்கணும். புற உடலின் செயல்கள் மற்றும் எதிர் செயல்கள் எடுத்து உயிர்கள் வேறுபாடின்றி இருக்க வேண்டும் இல்லையா. இப்போ அப்படின்னா இன்னைக்கு காலையில கூட அங்க கிளாஸ்ல வந்து எடுக்கும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு வந்து சங்கடமா இருக்கே. ஒருத்தர் வந்து தவறு எழுகிறார், அவருடைய பக்தி தொண்டு ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் அவருடைய தவறு இந்த மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லும் பொழுது, அதாவது ஒருத்தரை வந்து நம்ம ஜட்ஜ்மெண்டல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எப்ப நம்ம ஒருத்தரை வந்து ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அவங்க கர்ம வினையோட நம்ம வந்து சம்பந்தப்படுகிறோம். அது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுட்டா நமக்கு இருக்கக்கூடிய கர்மத்தையே நம்மளால கழிக்க முடியல, அடுத்தவர்களுடைய கர்மத்தோட நாம எதற்கு தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற அந்த உணர்வு நாம வளர்த்துண்டா, அவர் நல்லவங்களா இருந்தாலும் தீயவங்களா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன இருக்கு, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் மட்டும் நாம வந்து பார்ப்போமே அப்படிங்கிற அந்த மனசை வந்து நாம வளர்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அப்படி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆஃப் பண்ணாது, அன்மியூட் பண்ணாதீங்க, ஏன்னா பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் வருது. ஓகே, பகவத்கீதையில் பகவான் சொல்றார் 5 பூதங்கள் இல்லையா, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், உண்மையான பிற பொருள்களினாலும் மனம், புத்தி, கர்ப்பம் 8 இல்லையா, பூமி, அப்பரோ, அனலோ, வாயு, அந்த இது 8 ஜடசக்திகளை பத்தி சொல்றார் இல்லையா. இந்த உடல் உண்மையான ஆத்மாவின் இன்றும் வேறுபட்டது என்று கூறுகிறார். அது கரெக்ட் தான், ஆத்மா வேறு, இந்த 8 ஜடசக்திகளான இந்த சூக்ஷ்ம ஸ்தூலமும் வேறுபட்டது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஆகையால் ஒருவன் இந்த 8 வகையான பூதங்கள் மற்றும் நுண்ணிய பொருள்களினாலான உடலினால் வரும் செயல்கள் மற்றும் எதிர் செயல்களால் ஏற்படும் விளைவுகளில் பாதிக்கப்படக்கூடாது. அதெல்லாம் இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒன்றுதான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நாம வளர்த்துக்கணும். இவ்வாறு வேறுபாடற்ற நிலையினை அடைவதற்கு உரிய வழி பக்தி தொண்டுதான். ஒருத்தர் அந்த பக்குவத்தை அடையணும்னா அதற்கு இறை தொண்டு ஒன்றுதான் அவங்களுக்கு வந்து வழி கொடுக்கும். 24 மணி நேரமும் தொடர்ந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் புற உடலின் செயல் மற்றும் எதிர்விளைகளால் வரும் விளைவுகளிடத்திலிருந்து வேறுபாடின்றி இருத்தல் வேண்டும். அதாவது அந்த பக்குவத்தை அடையணும். அதாவது துன்பம் வரும்போது துவண்டு விடுவது, இன்பம் வரும்போது அகங்காரப்படுவது, இதை வந்து நம்ம கண்டிப்பா வெளிப்படுத்த கூடாது. மேலும் வந்து ஒரு மனிதன் ஆழ்ந்த சிந்தனை வசப்பட்டிருக்கும் பொழுது அவன் முன்னர் நடைபெறும் இல்லையா, நாம் எதையோ யோசிச்சுட்டே இருப்போம், எப்படியோ பார்த்துட்டு இருப்போம், நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம கண்டிப்பா பார்க்க மாட்டோம். நம்ம முன்னாடியே நடந்துட்டு இருப்போம், ஆனா அது மேல போக்கஸே இருக்காது நமக்கு இல்லையா. நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து நம்ம மூஞ்சி முன்னாடி இப்படி காட்டுவாங்க, நம்ம எங்க பார்த்துட்டு இருக்கோம்ட்டு இல்லையா. அப்புறமா தான் நம்ம அலர்ட் ஆகும்.
இது பார்த்திருக்கோம் இல்லையா? அவன் முன்னர் நடைபெறும் புறச் செயல்களை காணாதவனாகவும் கேளாதவனாகவும் இருக்கின்றான். அப்படின்னா அவனுடைய ஆழ்ந்த சிந்தனைக்கு அவன் முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கான். தன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த பௌதீகத்துக்கு அவன் முக்கியத்துவத்தை கொடுக்கல. சோ அப்படிப்பட்ட நிலை. சோ அது போல பக்தி தொண்டில் அந்த மாதிரி ஒரு பாவத்தை நாம பக்தி தொண்டில் நாம ஈடுபடுத்திக் கொள்ளணும். சோ இந்த பௌதீக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்களை எல்லாம் ஒரு புறம் வச்சுட்டு நாம பக்தி தொண்டுல ஈடுபடணும். அதுதான் நமக்கு இந்த சங்கடங்களை எப்படி மேனேஜ் பண்றதுன்ற அந்த சூழ்நிலை எல்லாமே நமக்கு ஏற்படுத்திக்கணும். எது நமக்கு நன்மையோ அது மட்டும்தான் நமக்கு இறைவன் கொடுப்பார். சோ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை மட்டும் நம்ம வச்சுக்கணும். அதுபோல் பக்தி தொண்டில் தன்னை முழுவதும் ஈடுபடுத்தி கொண்டிருப்பவன் இதுபோல் புற உடலின் நிகழ்வுகளிடத்து கவலைப்படுவது இல்லை. இந்நிலையே சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு உண்மையில் சமாதி நிலை கைவர பெற்றவரை நாம் முதல் தரமான யோகி என்று புரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி இல்லையா? சோ எல்லாத்தையுமே ஒன்று போல பாவிக்கக்கூடிய தன்மை, நடந்து முடிந்து விட்ட விஷயத்தை கண்டு நாம் வருத்தப்படக்கூடாது. இனிமே என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நாம ஆக்ஷன்ல எடுத்துருக்கோம் இல்லையா? இதோட இன்னைக்கு நான் இந்த கிளாஸை நிறைவு செய்கிறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ்ட கிருபா சிந்துபியேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். அமர்ச்சய ஐதோஸ்தாபே கி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாமே இறைவனுடைய செயல். ஹரே கிருஷ்ணா. ஹரே